வாட்ச் ஓட மாட்டேங்குது? ஒருவேளை ரிப்பேர் ஆயிடுச்சோ? என்ன ஃபோட்டோவே எடுக்க மாட்டேங்குது? ஒருவேளை கேமரா தான் ரிப்பேர் ஆயிடுச்சோ? இந்த மாதிரி நம்ம டே லைஃப்ல யூஸ் பண்ற எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அது ஒர்க் ஆகலைன்னா நம்ம ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி அந்த பொருளை சரி பண்ண கொடுத்தோம் அப்படின்னா, எங்க வாட்ச் அப்படின்னு கேட்டா அது ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கேன், எங்க மொபைல் அப்படின்னு கேட்டா அது ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கேன் அப்படிம்போம். அப்ப ப்ராப்ளம் வந்துச்சுனாலும் ரிப்பேர்னு சொல்றோம், சரி பண்ண கொடுத்தாலும் ரிப்பேர்னு சொல்றோம். அப்ப ரிப்பேர்னா என்ன? ஆக்சுவலா ரிப்பேர் அப்படின்ற வார்த்தை சரி பண்றது, அதாவது பழுது பார்க்கறதுன்னு அர்த்தம். நம்ம ப்ராப்ளம் ஆச்சுனாவே ரிப்பேர் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி ஆக்சுவல் மீனிங் ஒன்றா இருக்கும், நம்ம யூஸ் பண்றது ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி வேர்ட்ஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா பை பை.